Hey guys, welcome back. So today we're going to talk about how to sound more polite in English. So without any further ado, let's jump right into it. ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு லீவ் மீ அலோன். லீவ் மீ அலோனுக்கு பதிலாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஐ வுட் லைக் டு பி வித் மை செல்ஃப், அதாவது நான் கொஞ்ச நேரம் தனியாக இருக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லலாம். செகண்ட் ஒன் வந்து யூஆர் நாட் கான்ஃபிடென்ட் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு மாதிரி நெகட்டிவாக ஒரு மாதிரி டவுன் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதுக்கு பதிலாக யூ கேன் ட்ரை டு பி மோர் கான்ஃபிடென்ட், நீ கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம் இன்னும் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் பாசிட்டிவாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. தேர்ட் வந்து ஒய் இஸ் தட், ஏதாவது ஒன்று கேட்குறீங்க ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒய் இஸ் தட் கேட்கறதுக்கு பதிலாக குட் யூ கிளாரிஃபை அ லிட்டில் பிட் ப்ளீஸ், கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுறீங்களா எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறது இன்னும் பொலைட்டா. ஃபோர்த் ஒன் வந்துட்டு யூ ஆர் ராங். டேரக்டா ஒருத்தரை பார்த்துட்டு யூ ஆர் ராங் அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே ரூடா இருக்கும். அதுக்கு பதில் என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஐ திங்க் யூ மைட் பி மிஸ்டேக்கன், நீங்க ஏதோ தப்பா எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் வந்து ஐ வாண்ட் வாட்டர். டேரக்டா எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக could I have some water அப்படின்னு சொல்லி கேட்கலாம். Thank you for watching this video and please do subscribe for more videos.